இன்றைக்கி நம்மக்கிட்ட தீபாவளிக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கன்று தான் இருக்குது. ஆனால் இது நம்ம நார்மலாக தீபாவளிக்கு யூஸ் பண்ணக்கூடிய கன்று மாதிரி கிடையாது. இது ரொம்பவுமே ஸ்பெஷல். என்ன பர்சனலாக செம்மையாக வந்து இம்ப்ரெஸ் பண்ணிச்சு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகே, இந்த கண்ணில் அப்படி என்ன ஸ்பெஷல்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த கண்ணே வந்து ஸ்பெஷல் தான். அவ்வளோ ஒரு அருமையாக என்னை பர்சனலாக செம்மையாக இம்ப்ரெஸ் பண்ணிச்சு. இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இந்த கண்ணை பற்றி வந்து பார்த்து வந்துடலாம். இது நார்மல் நம்ம வந்து 90 கிட்ஸ்லேயே இந்த கண்ணை தான் யூஸ் பண்ணியிருப்போம். இதை ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆகும். அதுக்கு வந்து ரோல் கேப்பை வச்சுட்டு ஷூட் பண்ணுற மாதிரி இருக்கும். டப்புன்னு மறுபடியும் ரோல் கேப் மாற்றி வந்து சுடுவோம். அவ்வளோதான். அதே கான்செப்ட் தான் இந்த கண்ணும். ஆனால் வந்து பயங்கரமாக நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்துல இருக்குல்ல, இதை வந்து நம்ம நார்மலாக அப்படி ஓப்பன் பண்ணும்போது ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பீஸை தனியாக நம்ம எடுத்துக்கிட முடியும். ஸோ இதில் புல்லட் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். ஓப்பன் பண்ணால் இந்த பீஸ் தனியாக வந்துடும். இதை வந்து மறுபடியும் இதில் மாட்டிட்டு மாட்டுறதுனா மாட்டிக்கிடலாம். இதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா புல்லட் வந்து தனியாக கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து அதுக்கு வந்து ரோல் கப் வாங்கணும். ஆனால் வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, புல்லட்டு பார்க்க சூப்பராக இருக்கும். ஒரு 9 பீஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 10 ரூபா தான். 9 பீஸு. இதை தனியாக வந்து ஓப்பன் பண்ணோம்னா இப்படி தான் இருக்கும். இப்போ இந்த பீஸை வந்து நம்ம கண்ணை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து இன்சர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்சர்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம கண்ணில் வந்து மாட்டிட்டு லோட் பண்ணோம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய கண்ணுக்கான ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. எவ்வளோ சிம்பிளாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. நேச்சுரல் கண்ணு மாதிரி தான். இப்போ எடுத்துகிட்டு ஒரு சுத்தலாம் பாருங்களேன். இது வந்து நம்ம சுடும் போதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுத்தம் அப்படியே அந்தளவுக்கு ஒரு சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். என் நைட்டு வந்து நான் சுட்டு பார்த்தேன் பாருங்கள். இந்த வழியாக வந்து அப்படியே லைட்டாக வந்து ஃபயர்லாம் வருது. பார்க்கவே நான் விசுவல் வந்து சூப்பராக இருந்துச்சு. இப்போ ஷூட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா, அதுக்கு ஸ்மோக் கூட வரும். வேற லெவல். அப்படி பூத்துன்னு அவ்வளோ ஒரு அருமையாக வந்து டிசைன் பண்ணிக்கிறாங்க. இந்த கண் வந்து போன வருஷமே லான்ச் ஆகிடுச்சு. பட் இந்த வருஷம் நம்ம வாங்கணும். வாவ். நான் மறுபடியும் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புல்லட் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிடலாம். மறுபடியும் ஓப்பன் பண்ணி இதில் இன்சர்ட் பண்ணி சுடலாம். அவ்வளோதாங்க. ஓகே ஸ்குவாட், இந்த 2 கண்ணில் உங்களுக்கு எது ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணுச்சு அப்படிங்கிறது வந்து கீழே கமெண்ட் பாக்ஸ் வந்து மென்ஷன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு ரொம்பவே பிடிச்ச இந்த கண்ணு தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழசு தான். இது வீட்டில் கிடந்த இடத்துக்கு வந்து சும்மா உங்களுக்கு வந்து ரெண்டே வந்து கம்பேர் பண்ணுற இடத்துக்கு வந்து ரொம்ப பழசு இது. எனிவே ஓகே ஸ்குவாட், நெக்ஸ்ட் நம்ம இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன்.